ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெட்ரோ கிச்சன்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டில் காளான் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாக செஞ்சிடலாம். காளானில் நமக்கு நிறைய நீர்ச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரத்த ஓட்டத்துக்கு தேவையான இரும்பு சத்து இதில் இருக்குது. இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. சரி வாங்க போய் உள்ளே பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. இப்போ நான் பிரியாணி செய்யறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் நாம் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 2 பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஸ்டார் பூ, ஒரு 10 முந்திரி சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் எந்த அளவுக்கு வணங்குதோ அப்போ தான் அந்த அளவுக்கு நமக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்து அதே மாதிரி வணக்கிக்கலாம். நான் 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போது ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி மல்லி இலை, 2 பச்சை மிளகா கீர்னது, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். இதில் நான் 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம நல்லா சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காளானை இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த மசாலாவோட நல்லா காளானில் இயல்பாகவே தண்ணி வெளியே வரும். இந்த மாதிரி கலந்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்க்குறேன். இப்போது 1/2 லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். அதனுடைய சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. காளான்ல எவ்வளோ தண்ணி வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா. இப்போது நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதே நான் 1 கப் ரைஸை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 10 நிமிஷம் ஊற வச்சு. இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி மெதுவாக கிளறி விடுங்க. அப்போ தான் நமக்கு அரிசி உடையாது. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸு 1 கப்புக்கு நம்ம 1.5 கப் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருங்க. 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு காரம் 2 கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலினா நீங்கள் கொஞ்சம் ரெட் சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் வரட்டும், நம்ம பார்த்துக்கலாம். இப்போ 2 விசில் வந்திருக்கு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா நமக்கு ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு உதிரியாக நல்லா கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம் மெதுவாக. ஏன்னா நம்ம ஸ்பீடாக ரொம்ப கலந்தோம்னா நமக்கு சாதம் உடஞ்சிரும். இப்போ நம்ம வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். காளானில் நிறைய நீர்ச்சத்துக்கள் நிரம்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்புகளுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மட்டும் இல்லாமல் இது வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மெட்ரோ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். வாழ்க்கை ஒரு சுவையானது.